ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல் மோகனாஸ் ஹோம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, சளி இருமல் ஏற்ற ஒரு மூலிகை தேநீர் தான் பார்க்க போகிறோம். வாங்க அதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்க்கலாம். கற்பூரவள்ளி, ஓமவள்ளி தழைன்னு சொல்லுவாங்க, அது ஒரு 3 போல் எடுத்திருக்கேன். அப்புறம் தூதுவளை இலைன்னு சொல்லுவாங்க, அது ஒரு 5-6 எடுத்திருக்கேன். அப்புறம் அப்பக்கோத்தலைன்னு சொல்லுவாங்க, அது கொஞ்சம் சிறிதளவு எடுத்திருக்கேன். அப்புறம் நான் கருந்துளசி எடுத்திருக்கேன். உங்களுக்கு துளசி கிடைச்சா கூட எடுத்துக்கோங்க. நான் எடுத்துக்கிறது பார்த்திங்கன்னா கருந்துளசி. அப்புறம் புதினா ஒரு கொஞ்சம் சிறிதளவு எடுத்துக்கோங்க. எனக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கல, அது அப்படி இருக்குது. நான் சர்க்கரை எடுத்திருக்கேன். உங்களுக்கு பனவெல்லம், நாட்டு சர்க்கரை இது வேணால் எடுத்துக்கோங்க. அப்புறம் எலுமிச்சம்பழம் ஒரு 1/4 துண்டு. அப்புறம் மிளகு ஒரு 10. அப்புறம் மரக்கொத்தமல்லி வறுத்து வச்சுருக்கேன், பொடி பண்ணி சேர்த்துக்கலாம். அப்புறம் டீ தூள் தேவையான அளவு எடுத்துக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். கொத்தமல்லி அரைச்சாச்சு, பேன் வச்சு டீ செய்யலாம். அங்கே இலையெல்லாம் கிள்ளிக்கோங்க, குட்டி குட்டியாக கிள்ளி அப்புறம் டீயில் போடலாம். இந்த டம்ளரில் 2 டம்ளர் எடுத்திருக்கேன், அது ஒரு 3 பேர் குடிக்கலாம். அடுப்பத்தை வச்சுக்கோங்க, தலையெல்லாம் அதில் போட்டுருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க, அப்போ தான் வீடியோட நோட்டிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு கிடைக்கும். தலையெல்லாம் போட்டாச்சு. அப்புறம் மிளகுக்கு அப்புறம் சர்க்கரை போடுறேன். சர்க்கரைக்கு அப்புறம் டீ தூள் போடுறேன். வறுத்த கொத்தமல்லி பொடி பண்ணதும் சேர்த்துக்கிறேன். நல்லா கிளறி விடுங்க, கொதிக்கட்டும். நானே ட்ரை பண்ண ரெசிபி தான், உங்களுக்கு பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணுங்கள். அப்படி வேணும்னா ப்ரொஃபஷனல் அட்வைஸும் கேட்டுக்கோங்க, அது கேட்டு பண்ணுறது ரொம்ப நல்லது. நான் என்னோடய ஹஸ்பண்ட், குழந்தைங்களுக்கு வீக்லி ஒன்ஸ் நான் இதை கொடுக்குறேன். ஸோ நீங்கள் ப்ரொஃபஷனல் அட்வைஸும் கேட்டு பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க, அப்போ தான் வீடியோ நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். எலுமிச்சம்பழம் கால்வாசி எடுத்து வச்சுருந்தேன், அதையும் பிடிஞ்சி விட்டுக்கலாம். அப்புறம் பாருங்கள், டீ கொதிச்சிட்ருக்கு. நல்லா கிளறி விடுங்க, கைப்பிடி பிடிச்சி கிளறி விடுங்க. டூ டைம்ஸ் மாதிரி இந்த மாதிரி பண்ணிங்கன்னா நல்லா டீ தூள்லாம் வெந்துடும். பாருங்கள், நல்லா கொதிச்சிட்ருக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், டீ நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம மூலிகை தேநீர் ரெடி ஆயிடுச்சு. சளி இருமலுக்கு கொடுக்கலாம். டீ டம்ளரில் ஊற்றியாச்சு. மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. வீடியோவில் பார்க்கலாம். பாய்.